வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி ஃப்ளிப்கார்ட் இது ஓப்பன் பண்ண போகிறோம். ஒரு அன்பாக்சிங் வீடியோ. ஒரு பேக் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். பேக்கிங் வந்து ஜஸ்ட் வந்து பாலின் கவரில் பேக் பண்ணிவிட்டு கவர் போட்டு பேக் பண்ணியிருக்காங்க. பட் ஸ்மெல் இருக்கு கொஞ்சம். பேக் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேக்கு, ஒரே ஒரு ஜிப் தான். இல்லை வந்து சாஃப்ட் ஃபெல்ட் இருக்குது. நீங்கள் வந்து வாட்டர் பாட்டில், ஆஃபீஸ் யூசேஜ் அந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. ஒரு 2-3 நோட் புக்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில், லஞ்ச் பாக்ஸ் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஸ்டிச்சஸ்லாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அந்த ப்ரைஸ்க்கு இது ஆக்சுவலி ஒர்த் ஃபார் மணி தான், வேல்யூ ஃபார் மணி தான். ஸோ த ப்ரைஸ் வைஸ் இட்ஸ் வேல்யூ ஃபார் மணி. ஐ எம் ரிவ்யூவிங் 5 out of 4.